நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே. ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. விடுதலை பயண நூலினுடைய ஒரு சிறப்பான அடையாளம் மோசே. நீரிலிருந்து நான் இவனை எடுத்தேன் என்று கூறி அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள் என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிற பொழுது, மோசே கடவுளுடைய திட்டத்தில் இருந்த மிகச்சிறந்த அடையாளம். ஆகவே தண்ணீரில் அவர் மூழ்கி போய்விட விடவில்லை ஆண்டவர். தண்ணீரிலே அடித்துச் செல்லப்பட்ட அவர் எந்த ஆபத்துக்கும் அவர் உட்படாதபடிக்கு அவருடைய கரத்தில் தாங்கி அவர் சேர வேண்டிய இடத்தில் அவரை சேர்த்தார் என்பதை பார்க்கிற போது, நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் அவ்வாறே செயலாற்றுகிறார் என்கிற நம்பிக்கையோடு அவரை பாடி துதிப்போம். கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. இன்று திருப்பாடல் 69 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. பரிசுத்த இறைவனின் கரத்தில் என்னாலும் தங்களை ஒப்புக்கொடுத்து நிலைத்திருக்க விரும்புகிற பிள்ளைகள் இப்பொழுது ஊக்கமடைய ஆண்டவர் உதவி செய்கிறார். உங்களுடைய பெலன் இழந்து போகிற நேரத்தில் எல்லாம் இறைவன் என்னோடு இருக்கிறார் என்கிற உணர்வில் பயணிக்கிற போது அவர் உங்களுக்கு ஊக்கமாய் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தந்து உங்களை வளப்படுத்துகிறார். இந்த நாள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் நாள் என்பதை உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது. ஆழ்மிகு நீர்த்திரளுள் அமிழ்ந்திருக்கின்றேன், நிற்க இடமில்லை. நிலைகொள்ளாத நீருக்குள் ஆழ்ந்திருக்கின்றேன், வெள்ளம் என் மீது புரண்டோடுகின்றது என்று நீங்கள் புலம்பினாலும், வெள்ளம் தலைக்கு மேலே ஏறி போனாலும், உங்களுடைய வாழ்வியல் துன்பங்கள் உங்களை புரட்டி போட்டு கொண்டிருந்தாலும், இன்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் உள்ளம் ஊக்கமடையட்டும். காரணம், உங்கள் ஆண்டவர் உங்களுக்காய் போரிடுகிறார். இந்த நல்ல சிந்தனையோடு ஆண்டவருக்குள் நாம் மகிழ்ச்சி அடைய, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எனக்குள் பாயட்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். கடவுளை
உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கிறார். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை என்கிற திருப்பாடலின் வரிகளை இன்று நாம் வாசிக்கிறோம். அன்பு சகோதரனே, சகோதரியே, சிறைப்பட்டு கிடக்கிறாயோ அல்லது யாரும் எனக்கு செவிசாய்க்கவில்லை என்று கவலையோடு நிற்கிறாயோ, ஆண்டவர் உன்னுடைய ஜெபத்திற்கு செவிசாய்க்கிறார். உன்னை அவர் புறக்கணிப்பதில்லை என்பதை உணர்ந்து அவர் நம்மோடு இருக்க நமக்கு ஏன் கவலை? உணர்ந்து பாடி மகிழ்ந்து துதிப்போம். கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. கடவுளை நாடி தேடுவோரே, உங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக. அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று சொன்ன நம்முடைய வார்த்தையின்படியாக எங்களை முழுமையாக நம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களுக்காக இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை என்ற மனநிலையோடு உமது திருப்பாதம் வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி கூறி இறைவேண்டலை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமென். இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.